கேஜிஎஃப் பெம்எல் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது ஒப்பந்த தொழிலாளர்கள் இன்றுடன் 3வது நாளாக வெளிப்பட்டு வருகின்றனர். 2வது நாளன்று போராட்டத்தில் இருந்த தொழிலாளர்களை மாவட்ட நிர்வாகம் டிசி மற்றும் எஸ்பி பரிந்துரையின் பேரில் டிஸ்ட்ரிக்ட் லேபர் கமிஷனர் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். அப்பொழுது தகுதியுள்ள தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வது, ஊதியம் உயர்வு மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் பெம்எல் நிறுவன கார்ப்பரேட் அதிகாரிகள் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் நிறுவனத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தொழிலாளர்கள் 3வது நாளன்று இன்று கேஜிஎஃப் கன்னட அமைப்புகள், தலித் அமைப்புகள், இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தோழர் ஜோதிபாசு இந்த போராட்டத்துக்கு முழு ஆதரவு தந்துள்ளனர். மேலும் தொழிலாளர்கள் வெவ்வேறு தனிநபர்கள் தங்கள் உதவிகளை செய்து வருகின்றனர். விஜயநகர் சமூக சேவகர் வருண் உணவுக்கு தேவையான அரிசி மூட்டைகள் வழங்கினார். போராட்டத்துக்கு தங்கள் முழு ஆதரவினை வழங்கினார். ನಾನ್ ಪರ್ಮನೆಂಟ್ ಕಾರ್ಮಿಕರು ಮಾಡ್ತಾ ಇರೋ ಹೋರಾಟಕ್ಕೆ ನಮ್ಮ ಸಪೋರ್ಟ್ ಬೆಂಬಲ ಯಾವತ್ತೂ ಇದ್ದೇ ಇರುತ್ತೆ. ನಮ್ಮದು ಮತ್ತು ನಮ್ಮ ಶಾಸಕರು ಎನ್ ನಾರಾಯಣ ಸ್ವಾಮಿ ಜಿ ಅವರ ಬೆಂಬಲ ಯಾವತ್ತೂ ಇವ್ರಿಗಿರುತ್ತೆ. ಇವ್ರ ಹೋರಾಟ ಎಷ್ಟು ತನಕ ನಡೆಯುತ್ತೋ ಅಷ್ಟು ತನಕ ನಾವು ಮತ್ತು ನಮ್ಮ ಕಾಂಗ್ರೆಸ್ ಮುಖಂಡರು, ನಮ್ಮ ಕಾಂಗ್ರೆಸ್ ಕಾರ್ಮಿಕರಿಗೂ ನಡೆಸುತ್ತಿರುವ ಈ ಹೋರಾಟ ಏನಿದೆಯೋ ಅದಕ್ಕೆ ಏನೆಲ್ಲ ಬೇಕಾಗಿದೆಯೋ ಅವ್ರಿಗೆ ಬೇಕಾಗಿದ್ದ ನೀರು ಮತ್ತು ಊಟ ಮತ್ತು ಮಿಕ್ಕಿದ ಏನೇನು ಸೌಲಭ್ಯ ಇದೆಯೋ ಎಲ್ಲ ನಮ್ಮಿಂದ ಆಗಿದ್ದು, ನಾವು ಈ ಹೋರಾಟ ಒಳ್ಳೆಯ ಶಾಂತಿಯ ರೀತಿಯಲ್ಲಿ ಮುಗಿಯೋ ತನಕ ನಾವು ಅವ್ರಿಗೇನು ಸಪೋರ್ಟ್ ಇದೆಯೋ ನಾವು ಮಾಡೇ ಮಾಡ್ತೀವಿ. ಅವ್ರ ಜೊತೆಗೆ ನಿಲ್ತೀವಿ. ನಾವಾಗಲಿ ನಮ್ಮ ಶಾಸಕರು ಎನ್ ನಾರಾಯಣ ಸ್ವಾಮೀಜಿ ಮತ್ತು ನಮ್ಮ ಕಾಂಗ್ರೆಸ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಏನಿದೆಯೋ ಇವ್ರಿಗೆ ನಾವು ಖಂಡಿತ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತೀವಿ. ಯಾವತ್ತೂ ಇವ್ರ ಜೊತೆ ನಿಲ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳುತ್ತಾ ನನ್ನ ಮಾತನ್ನು ಮುಗಿಸ್ಕೊಳ್ತೀನಿ.